வணக்கம் தோழர்களே! இது என்னோட வாழ்க்கை என்னும் பயணம் நாள் 1. இன்னைக்கு எந்திரிச்சோனே எங்கேன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மேட்ச் விஷயமா சென்னை போ வேண்டியது இருந்துச்சு. ஸோ கிளம்பிட்டேன். ட்ரெயின்ல ஏறுனோனே நம்ம ஆளுங்க தூக்கத்த போட்டாங்க. நான் படிக்கட்ல போய் நின்னு வியூவ பார்த்து ரசிச்சுட்டு இருந்தேன். சரின்னு அப்புறம் உள்ள வந்தா நம்ம ஆளுங்க எந்திரிச்சுட்டாங்க. சரின்னு ஏதாச்சும் புதுசா பண்ணியான்னா, ஸ்க்ரீன குத்த வராப்புல. சரின்னு அத பார்த்துட்டு சாப்பிட்லான்னு போனோம். இது ஜாம தொறக்கறதுக்கே ஒரு 5 நிமிஷம் ஆயிருச்சு. தொறந்து சாப்பிட்டுட்டு இந்த ஆளு சின்ன குழந்தைங்களோட சேர்ந்து வீடியோ பார்த்துட்டு இருக்கிறாரு. ஆனா, அங்க இருக்கிறதுல அவர் தான் பெரியவரு. அப்புறம் எங்க பாத்ரூம் கிட்ட ஒருத்தர் நின்னாருன்னு பார்த்தா, ஃபோன் பேசிட்டு இருக்காப்புல. சரி பேசட்டும்னு நைட்டு சாப்பாடு சாப்பிட போயிட்டோம். நைட்டுக்கு பார்த்தீங்கன்னா, ஒரு சப்பாத்தி, 2 முட்டை. அப்புறம் மறுபடியும் நம்ம ஆள் டியூட்டிக்கு போயிட்டாப்புல. தூங்குற மாரி ஒரு வீடியோ ரெக்கார்ட் பண்ணலான்னு பார்த்தா, நம்ம ஆளு வந்து எழுப்பி விட்டு ஒரு ஆக்டிங்க போட்டு விட்டாங்க. சரின்னு பார்த்தா சென்னை ரீச் ஆயிருச்சு. பட் ஒரு 2 ஹார்ஸ் டிலே. ட்ரெயின் லேட் ஆயிருச்சு. ஸோ இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். பாய் கைஸ். மறக்காம ஃபாலோ பண்ணிக்கங்க. பாய்.